ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஃப்ரீ ஃபயரில் 2 விதமாக எனிமீஸ் அடிப்போம். ஷார்ட் ரேஞ்ச் வந்து லாங் ரேஞ்ச். நம்ம லாங் ரேஞ்சில் எவ்வளோ கஷ்டப்படுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஷார்ட் ரேஞ்சில் எனிமீஸ் அடிக்கிறது நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா ஷார்ட் ரேஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது எனிமி அடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேமேஜ் போயிடுது நமக்கு. எனிமி வந்து ஈஸியாக நம்மளை வந்து நிறைய டேமேஜ் கொடுத்துருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து 3 ஸ்கில் ஸ்லாட்டை வந்து வச்சுருப்போம். 3 டைப் ஆஃப் ஸ்கில் ஸ்லாட் நான் சொல்ல போகிறேன். அந்த 3 டைப் ஆஃப் ஸ்கில் ஸ்லாட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஷார்ட் ரேஞ்சில் வந்து எனிமியை அடிக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கில்லி வச்சுப்போம். ஏன்னா ஷார்ட் ரேஞ்சாக இருந்தாலும் சரி, லாங் ரேஞ்சாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துலேயுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கேரக்டர் ஸ்கில்னா கில்லி. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஓடுறதெல்லாம். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து கில்லியை வந்து நம்ம எக்யூப் பண்ணிப்போம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டிவ் ஸ்கில் கேரக்டர் வச்சுக்கோங்க. ஆக்டிவ் ஸ்கில்லை நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு குரோனோஸ், ஸ்கைலர், அலோக்கு, கே, இல்லை ஊகாங், நீங்கள் எந்த கேரக்டர் வேணாலும் வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஆலோக் இல்லை ஒரு கே, இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெச்பி கொடுக்குற கேரக்டர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா எனிமி வந்து நம்ம ஷார்ட் ரேஞ்ச் அடிக்கும் போது நிறைய டேமேஜ் போகும் நமக்கு. ஸோ அந்த டேமேஜ் போகும்போது நம்ம வந்து ஹெச்பி ஏற்றணும். ஸோ அந்த மாதிரி ஹெச்பி ஏற்றும் போது நீங்கள் ஆலோக்கே வச்சிட்டிங்கன்னா ஹெச்பி கொஞ்சம் ஏற்றி கொடுக்கும். நீங்கள் ஸ்கைலர் கூட யூஸ் பண்ணலாம். போடுற ஒவ்வொரு க்ளோவாலுக்கும் நமக்கு ஹெச்பி ஏறும். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆக்டிவ் ஸ்கில் கேரக்டர் நம்ம எக்யூப் பண்ணிப்போம். ஃபஸ்ட் நம்ம ஊக்கம் எக்யூப் பண்ணிப்போம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம்னா வந்து ஃபஸ்ட் நம்ம 3 ஸ்கில் ஸ்லாட்டையும் தூக்கிடுவோம். ஏன்னா வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆக்டிவ் ஸ்கில் கேரக்டரை ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் கீப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஊக்கம் வச்சுக்கிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஒரு ஸ்கில் ஸ்லாட்டில் என்ன ஸ்கில் வைக்க போகிறோம் அப்படின்னா, ஜோட்டா. ஸோ ஜோட்டாவோட ஸ்கில் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. எஸ்எம்ஜி ஆர் ஷார்ட் கன் கில்ஸ் வில் இன்ஸ்டன்ட்லி ரீஸ்டோர் 40 ஹெச்பி, கூல் டவுன் 5 செகண்ட்ஸ். அதாவது வந்து நீங்கள் அடிக்கிற ஒவ்வொரு கில் ஷார்ட் ரேஞ்சில் எஸ்எம்ஜி கன் இல்லைனா வந்து ஒரு எஸ்எம்ஜி கன் வச்சு நீங்கள் கில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹெச்பி ஏற்றி கொடுக்கும். ஸோ இதுதான் அந்த கேரக்டரோட ஸ்கில்லு. அடுத்து நம்ம கிளாக் கேரக்டர் வைக்க போகிறோம். எதுக்கு நம்ம கிளாக் கேரக்டர் வைக்கிறோம் அப்படின்னா, சப்போஸ் எனிமி நமக்கு ரொம்ப கிட்ட வந்துட்டான் அப்படிங்கிற போது நம்ம வந்து கன்னை வச்சு சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஏன்னா ரொம்ப கிட்ட வந்துட்ட அப்புறமா கன்னை வச்சு அடிக்க முடியாது. நம்ம ஃபிஸ்ட்டை வச்சு அடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ ஃபிஸ்ட்டு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ஃபிஸ்ட்டு டேமேஜ் இன்க்ரீஸ்ட் பை 300%. நான் வந்து கிளா ஃபுல்லாக அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் லெவல் 5 தான் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ கிளாஷ் ஸ்குவாடில் நிறைய பேர் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் கிளா வச்சுட்டு போகலாம், தப்பு இல்லை. ஸோ அதுக்கடுத்து நம்ம செகண்ட் ஸ்லாட்டுக்கு போயிடுவோம். ஸோ செகண்ட் நம்பர். ஸோ நம்பர் 2ல் நம்ம ஆலாக் வச்சுப்போம். நீங்கள் எந்த ஆக்டிவ் வேணாலும் வச்சுக்கோங்க, ஆக்டிவ் ஸ்கில் வேணாலும் வச்சுக்கோங்க. நான் ஆலாக் வச்சுக்கிறேன் சும்மா ஒரு பேச்சுக்காக. பட் நீங்கள் கில்லி 3 இருக்கணும். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற போது பார்த்தோம்னா வந்து நம்மளுக்கு எனிமி வந்து படப்படப்படன்னு நிறைய டேமேஜ் கொடுத்துருவான். ஸோ அதனால் நம்ம அங்கே டேமேஜ் கொடுக்கும்போது எஸ்கேப் ஆகி ஓடணும் அப்படின்னா நம்ம ஜோசப் வச்சுக்கணும். ஜோசப் வச்சாச்சு, நம்ம எஸ்கேப் ஆகி ஓடிடுவோம்ல. ஸோ பாருங்கள், மூவ்மெண்ட் அண்ட் ஸ்பிரிட்டிங் ஸ்பீட் இன்க்ரீசஸ் பை 20% அப்பாங் டேக்கிங் டேமேஜ். நம்மளை எனிமி சுடும்போது நம்மளோட டேமேஜ் போகும்போது நம்மளுடைய மூவ்மெண்ட் ஸ்பீட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் ஜோசப் வச்சுக்கலாம். நம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஃபாஸ்ட்டாக ஹீல் பண்ணிவிட்டு எனிமி அடிக்கணும். அதனால் ஃபாஸ்ட்டாக ஹீல் பண்ணுறது நம்ம என்ன கேரக்டர் வைக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் வச்சுக்கணும். மேக்ஸிமம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஹீலிங் ஸ்பீட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். மெடிக்கிட்ஸ் அண்டு மஷ்ரூம்ஸ் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணுறோம். அதிலே கொடுத்துருக்காங்க 40% வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அதனாலேயே இந்த கேரக்டர் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்டேட் முன்னாடி யாரும் யூஸ் பண்ணல, பட் இப்போ அதிக பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஸ்கில் ஸ்லாட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கில் ஸ்லாட் போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்கில் ஸ்லாட் நிறைய ப்ரோ பிளேயர்ஸ் வச்சுக்கிற ஒரு ஸ்கில் ஸ்லாட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ கே கேரக்டர் வச்சுப்போம். எனக்கு பர்சனலாக வந்து கொஞ்சம் பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா கே அப்படின்னு சொல்லலாம். நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து நம்ம கே கேரக்டர் வச்சுப்போம். ஸோ வந்து நீங்கள் வந்து எந்த ஆக்டிவ் வேணாலும் வச்சுங்க, ஆக்டிவ் ஸ்கில்லில் எது வேணாலும் வச்சுக்கோங்க, எது வேணாலும் வச்சுக்கி. இப்போ நான் கே வச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு இந்த கேரக்டர் தான்டா அப்படிங்கிற மாதிரி. மோக்கோவுடைய ஸ்கில் என்னென்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோட ஸ்கில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ வந்து ஒரு எனிமியை சுட்டுட்டோம், கிட்டத்தட்ட ஒரு 150 டேமேஜ் கொடுத்துட்டோம். ஆனால் அவன் எஸ்கேப் ஆகி ஓடி இருப்பான். நம்ம அவனை தேடி அடிக்கிறதுக்குள்ள அவன் ஹீல் பண்ணிவிடுவான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த மோக்கோ நமக்கு 3.5 செகண்ட்ஸ் நம்ம காட்டி கொடுக்கும். நான் வந்து லெவலப் பண்ணல, அதனால் 3.5 செகண்ட்ஸ். ஃபுல் லெவல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 செகண்ட் காட்டி கொடுக்கும். நீங்கள் ஈஸியாக இனிமேல் தேடி அடித்து பிடிச்சி அவனை தாறுமாறாக அடித்து போட்டுடலாம். ஸோ அடுத்து நம்ம என்ன கேரக்டர் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, சில டைம் எனிமி உங்களை அடிச்சிருவான். அதே நேரத்தில் உங்களுக்கும் ஹெல்த் கம்மியாக இருக்கும், எனிமிக்கும் ஹெல்த் கம்மியாக இருக்கும். ஆனால் எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். உங்களுக்கு ஹெல்த் ஒரு 100 இருக்குன்னா எனிமிக்கு வெறும் 50 தான் இருக்கும். அதனால் ப்ரோ எனக்கு ஹெல்த் கம்மியாக இருக்குது ப்ரோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா,
நீங்கள் வந்து எனிமி ஹெல்த் கம்மியாக இருக்கும்போது எனிமிக்கு நிறைய டேமேஜ் கொடுப்போம். அதிக டேமேஜ் கொடுக்கணும்னா நீங்கள் வந்து ஹயாட்டோ யூஸ் பண்ணலாம். ஹயாட்டோட ஸ்கில் என்ன அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, படிக்க புரிஞ்சிக்க முடியாது. வித் எவரி 10% டிக்ரீஸ் இன் மேக்ஸிமம் ஹெச்பி ஆர்மர் பெனட்ரேஷன் இன்க்ரீசஸ் பை 10%. உங்களுடைய மேக்ஸிமம் ஹெச்பியில் ஒவ்வொரு 10% டிக்ரீஸுக்கும் எனிமிக்கு ஆர்மர் பெனட்ரேஷன் 10% இன்க்ரீஸ் ஆகுது. அவேக்கனிங் reduce frontal damage by 3.5% for maximum every 10% of HP loss. இதுதான் வந்து இந்த கேரக்டரோட ஸ்கில்லு. நமக்கு வந்து முன்னாடி எனிமி அடித்தா அந்த பவர், அந்த எனிமி நமக்கு டேமேஜ் கொஞ்சம் கம்மியாக போகும். அதுதாங்க அவேக்கனிங்கோட ஸ்கில்லு. ஸோ கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பாய்.